ஹலோ நமஸ்தேங்க. நிபந்தில் பார்த்திங்கன்னா வித்யார்த்தி ஜீவனில் செகண்ட் பேலன்ஸ் பார்க்குறோம். विद्यार्थी के हृदय में नए नए कार्यों को करने की उमंग होनी चाहिए. மாணவர்களுடைய இதயத்தில் ஹிருதயமே உள்ளத்தில் நய நய புதிய புதிய விஷயங்களை செய்வதற்கு உமங்கு ஹோனி சாயே. உமங்குனா எந்தூசியாசம், உற்சாகம் வேண்டும். உஷே ஹர் ஸ்திதி சே பரிச்சித் ரஹ்னா ஹை. அதை ஒவ்வொரு நிலைமையிலையும் ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் பரிச்சித்து உணர்ந்து உணர்ந்து நம்ம செயல்பட வேண்டும். அவரு உசுசே உச்சித் ஃபாய்தா பி உட்டானாகை. அதில் நம்ம தகுந்த அட்வான்டேஜ் பெறணும், பயனடைய வேண்டும். विद्यार्थी का आदर्श आसमान की तरह ऊंचा होनी चाहिए. विद्यार्थी का आदर्श ஆஸ்மான் கி தரஹ் ஊஞ்சா ஹோனி சாயே. மாணவர்களுடைய லட்சியம் வானம் அளவுக்கு, வானம் வரைக்கும், ஆஸ்மான் கி தரஹ் வானத்தை போல, ஊஞ்சா ஹோனா சாயே உயரமாக இருக்க வேண்டும். சித்தாந்த் हिमालय पहाड़ की तरह अटल रखना चाहिए. சித்தாந்தனா கொள்கை, சித்தாந்தம் பிரின்சிபல். நம்மளோட பிரின்சிபல் என்னென்னா ஹிமாலய் பஹாட் கி தரஹ் இமயமலையை போல, அட்டல்னா உறுதியாக, அடமண்ட்டாக இருக்க வேண்டும். ரஹ்னா சாயே. ஹிருதய கே பாவ், இதயத்தினுடைய நிலைமை, ஹிருதய கே பாவ் சமுத்திர கி தரஹ் ஆனந்த் और கம்பீர் ஹோனே சாயே. இதயத்தினுடைய நிலைமை பார்த்தா சமுத்திரத்தை போல ஆனந்தமாகவும் மற்றும் கம்பீரமாகவும் இருக்க வேண்டும். बड़ों के प्रति श्रद्धा भक्ति तथा निष्ठा होनी चाहिए. बड़ों के प्रति பெரியவர்களிடத்தில் ஸ்ரத்தானா ரெஸ்பெக்ட், மரியாதையாகவும், பக்தியாகவும், ததா மேலும், நிஷ்டா அப்படின்னா டிவோஷனாகவும் பக்தியாகவும், ஸ்ரத்தா மரியாதை, பக்தி, நிஷ்டான விசுவாசமாக இருக்க வேண்டும். அவரு உசே பேத்பாவ் கோ பூல்கர் अपना कर्तव्य में लगे रखना चाहिए. நம்ம இந்த வேறுபாடுகளெல்லாம் விட்டுட்டு, பேத பாவத்தை விட்டுட்டு, டிஃப்ரென்ஸ்லாம் விட்டுட்டு, மறந்துட்டு, अपने கர்த்தவியமே தன்னுடைய கடமையில் லகே ரஹ்னா சாயே ரொம்ப எங்கேஜாக இருக்க மாதிரி இருக்கணும், ஈடுபட்டுட்டே இருக்கணும். உசே अपने पराये के पछड़े में ना पड़कर सच्चा आज्ञाकारी और सदाचारी बनना चाहिए. उसे अपने पराये के पछड़े में வேறவர்களுடைய பச்சடே வலையில் விழுந்துடாமல், வேறவர்கள் விழிக்கிற வலையில் விழுந்துடாமல், சச்சா ஆஞ்ஞாஹாரி உண்மையான ஒபீடியண்ட் கீழ்ப்படிதலோட, அவரு சதாச்சாரினா விர்ச்சுவஸ் நல் ஒழுக்கத்தோடு இருக்க வேண்டும். பண்ணா சாயே இருக்க வேண்டும். தன்யவாத்.